வணக்கம். சில நேரங்களில் குழந்தைங்க இரவு நேரத்தில் தூங்கும்போது பற்களை நரன்னு கடிக்கிறாங்க. இது பெரியவங்களுக்கு கூட இந்த பழக்கம் இருக்குது. இரவு நேரங்களில் பல் கடிக்கிறது அப்படின்றது ஒரு நோய் கிடையாது. இதற்கான காரணங்களையும் தீர்வுகளையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரியான பயனுள்ள மருத்துவ குறிப்புகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றவங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. முதலாவதா ஸ்ட்ரெஸ், அதாவது மன அழுத்தம். குழந்தைகளுக்கு கூட மன அழுத்தம் இருக்கும். இதற்கான தீர்வு இரவு நேரங்களில் நல்ல கதைகளையும் நல்ல பாடல்களையும் கேட்க வைக்கலாம். இரண்டாவதா முறையற்ற பல்வரிசை. இதற்கான தீர்வு அருகில் இருக்கிற பல் மருத்துவர்கிட்ட சென்று அதனை சரி செஞ்சுக்கணும். மூன்றாவதா மெக்னீசிய சத்து குறைபாடு. மெக்னீசியம் சத்து குறைபாடுள்ள குழந்தைங்க பாதாம் பருப்பு, கீரை, வேர்க்கடலை, வாழைப்பழம், அவகடோ, அதே மாதிரி டார்க் சாக்லேட்ஸ் இதெல்லாம் கூட சாப்பிடலாம். பாலில் கேழ்வரகு மாவு கலந்து கூட குடிச்சு வந்தோம் அப்படின்னா இந்த பல் கடிக்கிற பிரச்சனையிலிருந்து தீர்வு காணலாம். நான்காவதாக குடல் புழு, அதாவது ஓம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதற்கான தீர்வு மாதத்துக்கு ஒரு முறையாவது வேப்பிலை ஜூஸ் கொடுக்கணும். கடைசியா உடம்புல குழந்தைங்களுக்கு வேற ஏதாவது வலி இருந்தாலோ பிரச்சனை இருந்தாலோ, எடுத்துக்காட்டா சளி, இருமல், பல்வலி, அப்புறம் பால் பற்கள் விழுந்து முளைக்கும் பொழுது இந்த பல் கடிக்கிற பிரச்சனை இருக்கும். பற்கள் உடையிற மாதிரியோ இல்ல காது வலி, தாடி வலி இருந்தா மட்டும் நீங்க பல் மருத்துவரை அணுகலாம். இல்ல அப்படின்னா வீட்டில இருந்தே சரி செஞ்சுக்கலாம். பயனுள்ள எளிமையான மருத்துவ குறிப்புகளுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.